அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்கள். இன்றைக்கு நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கக்கூடிய ஒரு சட்னி பற்றி பார்க்க போகிறோங்க. அதாவது இந்த கொரோனா போன்ற கொடிய வைரஸ் தொற்று நமக்கு வராமல் இருக்கணும் அப்படின்னா நம்ம உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக இருக்கணும். அந்த நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கக்கூடிய பொருட்கள் நம்ம வீட்டிலேயே இருக்குங்க. அதுதான் நம்ம சின்ன வெங்காயம். இந்த சின்ன வெங்காயத்தை ஒரு 30லேருந்து 35 பல் எடுத்துக்கோங்க. தேவையான அளவு கடலெண்ணெயோ அப்படி இல்லைன்னா நல்லெண்ணெய் கூட நீங்கள் பயன்படுத்திக்கலாம். நான் சாதாரண எண்ணெய் தான் பயன்படுத்தியிருக்கேன். இந்த சின்ன வெங்காயத்தை இந்த மாதிரி வதக்கிக்கோங்க. அப்புறம் அதில் ஒரே ஒரு வத்தல் மட்டும் போட்டுக்கோங்க, கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கோங்க. இதில் நம்ம கடுகு, நம்ம கடலைப்பருப்பு, உளுந்தம்பருப்பு அதெல்லாம் போடணும்னு அவசியம் இல்லை. அப்புறம் பூண்டு இந்த மாதிரி ஒரு 5 பல் பூண்டு போட்டுக்கோங்க. மிளகு ஒரு 30 மிளகு போட்டுக்கோங்க. இந்த சட்னி ரொம்பவே நல்லாயிருக்கும். டேஸ்ட் நீங்கள் என்னடா வித்தியாசமாக இருக்குமே நினைக்க வேண்டாம், ரொம்பவே நல்லாயிருக்கும். மஞ்சள் இஞ்சி போட்டுக்கோங்க, இந்த அளவு போட்டுக்கோங்க. அதாவது இது நம்ம பயன்படுத்தி இருக்கிற பொருட்கள் எல்லாமே இயற்கையான ஆன்டிபயாட்டிக். ஸோ இது எல்லாமே நல்லா உங்கள் உடலில் உள்ள நோய் எதிர்ப்பு திறனை ரொம்பவே அதிகப்படுத்தும். இந்த மாதிரி இதை நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இதில் நீங்கள் காரத்துக்கு பச்சை மிளகா, அதாவது வத்தல் அதிகமாக போட்டுறாதீங்க. அப்படி இல்லைனா பச்சை மிளகாவும் அதிகமாக போடாதீங்க. ஏன்னா நம்ம வெங்காயம், பூண்டு, இஞ்சி எல்லாமே லைட்டாக காரமாக தான் இருக்கும். இப்போ தேவையான அளவு உப்பு போட்டுக்க. நீங்கள் கல் உப்பு இருந்தாலும் போட்டுக்கலாம். இப்போதைக்கு ஒரு 2 மாதத்துக்கு இந்த மாதிரி நீங்கள் சட்னி பண்ணி சாப்பிடுங்க. இதில் நீங்கள் தக்காளி, தேங்காய் அதெல்லாம் சேர்க்கணும்னு அவசியம் இல்லை. இந்த மாதிரி நம்ம சாப்பிட்றதுனால ஓரளவு நம்ம உடம்புல உள்ள நோய் எதிர்ப்பு சக்தியை கொஞ்சம் அதிகரிக்கும் அப்படிங்கிற ஒரு திருப்தியாவது நம்மளுக்கு கிடைக்குங்க. அப்புறம் இதில் உங்களுக்கு தண்ணி எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணால் ஆட் பண்ணிக்கலாம். நான் இந்த மாதிரி திக்காகவே அரைச்சி வச்சுருக்கேன். இது இட்லி கூட, தோசை கூட, பூரி கூட எல்லாத்துக்கூடையும் செமையாக இருக்கும். தேங்க்யூ ஸோ மச் ஃபார் வாட்சிங். தேங்க்யூ.